வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட கூகுளோட ஒரு வேற லெவல் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. கூகுளோட பிக்சல் 6a ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. ஸோ இந்த பிக்சல் 6a நமக்கு ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா 19 மொபைல்ஸ். ஸோ 19 மொபைல்ஸ் பற்றி நான் வந்து அன்பாக்சிங் முடிச்சுட்டு இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனோட அன்பாக்சிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபோனோட பாக்ஸ் சைஸ் வச்சே சொல்லிடலாம், இதில் வந்து சார்ஜர் இல்லைங்கிறத. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஃபோன் தான் வந்து இருக்குது. இதை எடுத்து இப்போதைக்கு சைடில் வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஓடிஜி அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் டைப் சி கேபிள் வந்து இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம் இஜெக்டர் டூல் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ பேப்பர் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபோனோட கவரை வந்து எடுப்போம். ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக நல்லா காம்பேக்டாக வந்து இருக்குது. சரி, ஓகே கைஸ், இந்த ஃபோன் வந்து செட்டப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு ஃபோன் ஆகட்டும் டெமோ ஃபோன் ஆகட்டும் ரொம்பவுமே வந்து பாப்புலராக இருக்குது. அப்படிப்பட்ட யூஸ்டு ஃபோன் அண்ட் டெமோ ஃபோனோட டெடிகேட்டட் ஆன்லைன் ஷாப் தான் பார்த்தீங்கன்னா 19 மொபைல்ஸ். ஸோ 19 மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அப்புறம் OLXல பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து செல் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு யூஸ்டு ஃபோனோ அப்படி இல்லைனா வந்து டெமோ ஃபோனோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண வச்சிங்கன்னா நீங்கள் வந்து 19 மொபைல் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஃபோனோட டிசைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டிசைன் வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் அந்த ஃபோன் வந்து பிளாஸ்டிக்ல கொடுத்தனாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ப்ரீமியமான ஃபீல் வந்து கொடுக்குது. பர்சனலாக எனக்கு இந்த கேமரா பார் டிசைன் வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அதில் வந்து ஃபுல்லாக கிளாசி ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக சைட் ஃப்ரேமில் யூஸ் பண்ணிருக்க மாதிரி இங்கேயுமே நமக்கு வந்து மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கிளாசி ஃபினிஷ் இருக்கனால ரொம்ப சீக்கிரமாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மதிச்சும் ஸ்க்ராச்சஸும் வந்து ஆயிரும். அப்புறம் இதோட திக்னஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7.9 mm திக்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட்னு வரையில பார்த்தீங்கன்னா 176 கிராம்ஸ் வந்து இருக்கு. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே டைப் சி போர்ட் வந்து இருக்கு. அப்புறம் ஸ்பீக்கரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து இருக்கு. அப்புறம் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம் ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிம் ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரே ஒரு சிம் தான் வந்து போட முடியும். அப்புறம் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வால்யூம் கீஸ் இருக்கு. அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் வந்து இருக்கு. ஸோ இது எனக்கு கொஞ்சம் யூஸ் பண்ண கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா நம்ம கன்வென்ஷனலாக இருக்க எல்லா ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் பவர் கீ இருக்கும், அதுக்கு மேலே தான் வந்து வால்யூம் கீஸ் வந்து இருக்கும். ஸோ பிக்சலுமே ஆக்சுவலி அப்படி கொடுத்துருக்கலாம். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு மைக்ரோஃபோன் வந்து இருக்கு. கலர்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து 2 கலர் ஆப்ஷன்ஸ்ல வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ அந்த 2 கலர்ல எந்த கலர் சூஸ் பண்ணீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. பர்சனலாக எனக்கு இந்த ஃபோனில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இதோட காம்பாக்ட்னஸ் தான். ஸோ இதில் வந்து வெறும் 6.1 inch டிஸ்பிளே இருக்கனால இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா செம காம்பாக்டாக ரொம்ப சூப்பராக வந்து இருக்கு. இது நல்லா காம்பாக்டாக இருக்கனால இதோட இன்னன் ஃபீலுமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இந்த ஃபோனோட டிஸ்பிளே பற்றி பார்ப்போம். அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6.1 inch டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து AMOLED டிஸ்பிளே தான் வந்து இருக்குது. ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வரையில பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் HD ப்ளஸ்க்கான சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ அரௌண்ட் வந்து 432 ppi வரைக்கும் வந்து இருக்காங்க. அதாவது டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக நல்லா சூப்பராக வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோனில் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்னா கண்டிப்பாக இதோட ரெஃப்ரெஷ் ரேட் தான். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 60 Hz ரெஃப்ரெஷ் ரேட் தான் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் வந்து மினிமம் 90 Hz வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி கொடுக்காம வந்து விட்டாங்க. அப்புறம் ஸ்க்ரீனோட கலர்ஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 மோட் வந்து கொடுத்துருக்காங்க. நேச்சுரல், பூஸ்டட், அப்புறம் அடாப்டிவ். ஸோ பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இந்த 3 மோட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து தெரியல. அதனால இந்த AMOLED டிஸ்பிளே வந்து நல்லா பஞ்சியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு பஞ்சியாக வந்து இருக்காது. பட் ஆனால் நல்லா நேச்சுரலாக நல்லா கலர் அக்யூரேட்டாக இந்த டிஸ்பிளே வந்து இருக்கும். அப்புறம் இதுலையுமே நமக்கு வந்து HDR10க்கான சப்போர்ட் வந்து இந்த டிஸ்பிளேல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல டிஸ்பிளே தான். என்ன நமக்கு வந்து ரெஃப்ரெஷ் ரேட் மட்டும் இதில் வந்து நல்லா கொடுத்துருக்கோம். அப்புறம் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக இருந்துச்சு. பட் என்னதான் ஸ்லோவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா நல்லா கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் ஆச்சு. அதுலலாம் எந்த குறையுமே வந்து சொல்ல முடியாது. அப்புறம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணாத ஃபிங்கரில் வந்து அன்லாக் ஆகும்னு வந்து சொன்னாங்க. ஆனால் பர்சனலாக எனக்கு இந்த யூனிட்ல பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இல்லை. மேபி அந்த பிரச்சனை வந்து ஒரு சில யூனிட்ஸில் மட்டும் தான் இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அடுத்த ப்ராசஸர்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து 5 nm பில்ட் பண்ண கூகுளோட ஓன் டென்சர் சிப் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ டென்சர் சிப்புமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ளாக்ஷிப் சிப்னு தான் சொல்லியாகணும். இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்னாப்டிராகன் 870க்கும் 888க்கும் நடுவில் வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து ஃபாஸ்டஸ்ட் UFS 3.1 ஸ்டோரேஜ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ரேமும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேட்டஸ்ட் LPDDR5 RAM தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்து இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த ஃபோனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 5G ஃபோன் தான். கிட்டத்தட்ட இந்த ஃபோனில் வந்து எல்லா 5G பேண்ட்ஸுமே வந்து கொடுத்துட்டாங்க. அதனால ஃபியூச்சரில் இந்தியாவில் 5G இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த ஃபோன் வந்து நல்லா சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இதில் வந்து ஹீட்டிங் இஷ்யூன்னு இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் யாராச்சும் இந்த ஃபோன் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா இல்லையாங்கிறத. அப்புறம் பேட்டரின்னு வரையில இந்த ஃபோன் வந்து 4410 mAh பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக
இந்த ஃபோனுக்கு இந்த பேட்டரி வந்து தாராளமாக போகுதுன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெறும் 6.1 இன்ச் குட்டி டிஸ்பிளே யூஸ் பண்ணுறதுனால அது நல்லா நிற்கும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக இதோட ரெஃப்ரெஷ் ரேட் வெறும் 60 ஹெர்ட்ஸ்னால பேட்டரி நல்லாவே சேவ் பண்ணனால பேட்டரி பற்றி வந்து கவலைப்பட தேவையில்ல. என்ன ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா அதில் வந்து வெறும் 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் வந்து கொடுக்குறாங்க. மேபி இதில் வந்து ஒரு 25-30 வாட்ஸ் கொடுத்தா அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்திருக்கும். ஸோ பிக்சல்ங்கிற வார்த்தை ஃபர்ஸ்ட் கேட்டோடனே நம்ம மைண்டுக்கு தோன்றது என்னன்னா கேமராஸ் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேமராஸ் வந்து பிக்சல் ஃபோன்ஸ்ல வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா கேமராஸ் வந்து வேற லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. டே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் என்னோட S22 அல்ட்ராவோட சூப்பராக எடுக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருக்கு. பட் என்ன ப்ராப்ளம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக லோ லைட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. இங்கே கண்டிப்பாக தெரியுது சென்சர் சைஸ் குட்டியாக இருக்கனால இங்கே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுது. பட் முடிஞ்ச அளவுக்கு சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா லோ லைட்டும் வந்து ஓரளவுக்கு காம்பன்சேட் பண்ண பார்க்குது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இதுதான் வந்து ஒன் ஆஃப் தி பெஸ்ட் கேமராஸ் இருக்குன்னு நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். சரி, ஓகே, இப்போ இதோட கேமராஸ் பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அந்த ஃபோனோட பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 12.2 MP f1.7 அப்பர்ச்சரில் வந்து இருக்கு. ஒரு 12 MP அல்ட்ராவைட் f2.2 அப்பர்ச்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஃபீல்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா 114 டிகிரி. அப்புறம் செல்ஃபி கேமரான்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8 MP செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா f2 அப்பர்ச்சரில் வந்து இருக்கு. ஸோ அதோட கேமரா சாம்பிள்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோட கேமரா இன்டர்ஃபேஸ் என்னென்ன மோட்ஸ் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். சாஃப்ட்வேர்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து பியூர் கூகுளோட ஒரிஜினல் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா வெறும் கூகுள் ஆப்ஸ் தான் வந்து இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லா க்ளீனாக நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் கரெக்டாக இந்த வீடியோ ஷூட் பண்ணிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு வந்து Android 13 ஸ்டேபிள் அப்டேட் வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஃபோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்டுலேயே உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆண்ட்ராய்டு அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து Android 12ஓட அனிமேஷன் வந்து பார்த்துருவோம். அப்புறம் இதோட ஹாப்டிக் ஃபீட்பேக் பற்றியும் சொல்லி ஆகணும். ஹாப்டிக் ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா செமையாக வந்து இந்த ஃபோனில் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து UI ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 மேஜர் அப்டேட் வந்து வரும். ஸோ இப்போ 12 இருக்கா, 13, 14, 15 அது வரைக்கும் வரும். அப்புறம் 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்ஸுமே வந்து வரும். அதனால் இந்த ஃபோன் வாங்கினீங்கன்னா தாராளமாக 5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கண்டோம். ஸோ ப்ரைசிங் நேரில் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேரியண்ட்டில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. 6+128. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44,000. ஸோ 44,000க்கு இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமான ப்ரைஸிங்காக வந்து இருக்குது. மேபி கூகுள் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக இது வந்து ஒரு 37,000 38,000 ருபீஸ்க்கு வந்து ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வேற லெவலில் வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஃபோன் வந்து யாரெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து நல்ல சூப்பரான கேமராஸ் வேணும்னா நீங்கள் இந்த ஃபோன் வந்து கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் கேமிங் தான் வந்து அதிக ப்ரையாரிட்டினா நான் வந்து பர்சனலாக இந்த ஃபோன் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இதே பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon 8 Gen 1 8+ Gen 1 வந்து IQ90 வந்து கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபோன்லாம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.